friends, welcome to Passion Photo. Hi friends, welcome to Passion Photos. நான் உங்கள் ராஜ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஃபோட்டோகிராஃபி இன்ட்ரெஸ்ட் இருக்கு ப்ரோ. ஆனால் வந்து என்ன கியர் யூஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியாது. எனக்கு வந்து பட்டர்ஃப்ளைஸ் எடுக்கணும் ஆசையாக இருக்குது, சிலர் வந்து பேர்ட்ஸ் எடுக்க ஆசையாக இருக்கும். ஸோ என்ன வந்து கியர் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணணும், ஒரு பேசிக் ஒரு பட்ஜெட்டட் கியர், ஒரு ஸ்டார்டிங் இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறப்போ என்னால் பெரிய பட்ஜெட் இது இன்வெஸ்ட் பண்ண முடியாது, ஒரு சின்ன பட்ஜெட்டு ஆனால் கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னா என்ன நீட்ஸ் அப்படின்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஃபோட்டோகிராஃபி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு மினிமம் ரிக்குவயர்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் டிஎஸ்எல்ஆர் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பேசிக் டிஎஸ்எல்ஆர் கண்டிப்பாக ரிக்வயர்டு. ஸோ நிறைய மாடல்ஸ் இருக்குது, கெனான், நைகான், சோனி எல்லாத்துலேயுமே வந்து பேசிக் டிஎஸ்எல்ஆர்ஸ் இருக்குது. நீங்கள் கெனான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து 1 சீரிஸ் விச் இஸ் 1200D, 13, 14, இப்போ 15. அது கொஞ்சம் அட்வான்ஸாக போகணும் அப்படின்னா 3000 சீரீஸில் வந்து உங்களுக்கு நிறைய கேமராஸ் அவைலபிள் இருக்கும். அதே நைகான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து 3000 and 5000 சீரீஸ் ஆர் பேசிக். ஸோ இந்த சீரீஸில் உங்களால் அஃபோர்ட் பண்ணக்கூடிய ஒரு பேசிக் டிஎஸ்எல்ஆர் நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ளஸ் அதை விட ரொம்ப முக்கியம், எப்போவுமே டிஎஸ்எல்ஆரை விட உங்களுக்கு அவுட்புட் நல்லா கொடுக்குறது எதுன்னு கேட்டிங்கன்னா லென்ஸ் தான். நிறைய வேரியன்ஸ் இருக்குது, கெனானில் நிறைய வேரியன்ஸ் இருக்குது, நிக்கானில், நைகானில் நிறைய வேரியன்ஸ் இருக்குது. நான் பர்சனலாக யூஸ் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த கேம் தான். இது ஒரு பேசிக் டிஎஸ்எல்ஆர், ஒரு 18 MP சென்சாருடைய ஒரு டிஎஸ்எல்ஆர். இது வந்து ரெபிள் T5 சொல்லுவாங்க. இந்தியாவில் வந்து 1200D, இது யூஎஸ்ல வாங்கினதுனால ரெபிள் T5 இருக்கு. இது கூட எனக்கு வந்த லென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 75-300. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேக்லாக் இருக்கு, அதில் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் கிடையாது. ஸோ ஆனால் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு அது நல்லாவே இருந்துச்சு. ஆனால் சம்டைம்ஸ் லோ ஷட்டரில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஐஎஸ் இருக்காது, லைட் ஹேண்ட் ஷேக் ஆனாலும் இதுவாகும். ஆனால் லேர்னிங்க்கு ஒரு நல்ல லென்ஸ் அது. சரி, நம்ம வந்து ஓகே ஒரு நெக்ஸ்ட் லெவல் போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் இந்த லென்ஸ் பர்ச்சேஸ் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். ஸோ திஸ் வாஸ் ஒன் ஆஃப் எக்ஸலண்ட் லென்ஸ் அந்த டைமில். இது வெர்ஷன் 1 7300 USM வித் IS1. இது இப்போ கூட யூஸ்டு நிறைய கிடைக்குது, நியூ வருதான்னு தெரியல, ஏன்னா இது ரொம்ப ஓல்டு. செகண்ட் வெர்ஷன் வந்துருச்சு, பட் யூ கேன் கெட் யூஸ்டு ஒன் ஃபார் பெட்டர் ப்ரைஸ். இந்த லென்ஸ் வந்து நிறைய கிடைக்கலாம் உங்களுக்கு. இதில் என்னோட இமேஜ் குவாலிட்டி, அந்த இமேஜ் ஸ்டெபிலேஷன் இருந்ததுனால லோ லைட் பர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் எனக்கு நல்லா பெட்டராகவே இருந்துச்சு. ஸோ என்னோட சஜஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் டிஎஸ்எல்ஆர் கண்டிப்பாக தேவை. அது கூட நீங்கள் சூஸ் பண்ணுற லென்ஸ் உங்களுடைய ஃபோட்டோகிராஃபிக்கு ஏற்ற மாதிரி. என்ன லென்ஸ் பெஸ்ட் லென்ஸ் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணது, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண லென்சஸை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு எது சூட் ஆகும், உங்கள் பட்ஜெட்டுக்கு எது சூட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதில் போய் செக் பண்ணி யூ கேன் பர்ச்சேஸ் இட். ஆனால் இப்பயும் சொல்கிறேன், ஸ்டில் திஸ் ஆர் பேசிக் எக்யூப்மெண்ட்ஸ். நான் எடுத்துட்டு ஏன் ப்ரோ என்னோடது வந்து நான் இன்ஸ்டால் நிறைய ஃபோட்டோஸ் பார்த்தேன், அந்த அளவுக்கு பெருசாக இல்லை, ஏன் என் ஃபோட்டோஸ் எப்படி வருதுன்னா வி ஆர் யூசிங் பேசிக். ஸோ இதில் பெட்டர் பிக் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். சப்போர்ட் மை சேனல், சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ். தேங்க்யூ.